Wheezing. நுரையீரல் பாதையில் ஏற்படக்கூடிய வீக்கத்தினால மூச்சு ரொம்ப சிரமப்பட்டு காற்று வெளியேறது தான் வீசிங். இதற்கு காரணம் சளி பிடிக்கிறது, ஆஸ்துமா, கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ்னு பல ரீசன்ஸ் இதுக்கு சொல்லிட்டே போகலாம். சின்ன சின்ன வீட்டு வைத்தியம் சொல்ற ட்ரை பண்ணி பாருங்க. முதல்ல யூனிவர்சலா எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடியது தான் ஆவி பிடிக்கிறது. இது 2013 சயின்டிஃபிக்கா ரிசர்ச் பண்ணி ப்ரூவ் பண்ண ஒரு ரிசல்ட். ஈரப்பதம் நிறைந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் போது நுரையீரல் பாதையில் இருக்க இன்ஃப்ளமேஷன்ஸ் குறைஞ்சு நம்மளோட சுவாசம் ரொம்பவே ஈஸி ஆகுது. ரெண்டாவது, வெதுவெதுப்பான நீரை உங்களோட செஸ்ட் ரீஜியன்லயும் முதுகு பகுதியிலும் மெதுவா நீங்க போர் பண்ணும்போது அங்கேயும் நுரையீரல் பாதை ரிலாக்ஸ் ஆகி உங்களுக்கு சுவாசம் பெட்டரா இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. மூணாவது, வெங்காய சட்னி. ஆனியன், சின்ன வெங்காயத்தை நல்லா சட்னி பண்ணி கொஞ்சம் தேங்காய் வச்சு துவையல் மாதிரி பண்ணி உங்களுக்கு ப்ரீதிங் டிஃபிகல்ட்டி இருக்கிற டைம்ல எடுத்து பாருங்க, உடனே செட்டில் ஆகிறது தெரியும். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய ஆன்டி மைக்ரோபியல் எஃபெக்ட் தான். லாஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா என்ன சொல்ல போறேன், ப்ரீதிங் எக்ஸசைஸ். ப்ரீதிங் எக்ஸசைஸை ரெகுலரா 20 minutes 21 days நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க நுரையீரல் பாதை கிளியர் ஆகி சுவாசமும் ரொம்ப ஈஸியா இருக்கும். 3 மாசத்துல இன்ஹேலரே இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு நீங்க மாறணும்னு நினைச்சீங்கன்னா சரன்ஸ் ஹாஸ்பிட்டலை அணுகுங்க. உங்கள் சரன்ஸ் மருத்துவமனை, வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் இன்டிகிரேட்டட் ஹாஸ்பிட்டல்.